நண்பா வேர்ல்டு வார் சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல் பாபா கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் பொழிஞ்ச 4 மலையை பார்த்து பார்க்க போகிறோம். இந்த 4 மலையுமே நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 4 மலையை பார்த்து இந்த வீடியோ டீலில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ இல்லை இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதுலேயும் இந்த செகண்ட் தேர்டு ஃபோர்த்துக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் கேட்டதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வகையில் இருந்துச்சு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் பார்க்க முடியும் எம்பசிபி. ஸோ இந்த மாதிரி டெய்லியூஸ் மிஸ்ட்ரிஸ் இன்ஃபர்மேஷன் விளாக்ஸ் போது வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் ஃபஸ்ட்டு 4 ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெயின்னா எப்படி இருக்கும்? ஜஸ்ட்டு கலர்லெஸ்ஸாக தான் இருக்கும். பட் இந்த ஒரு ரெட் ரெயின் பார்த்துட்டிங்கன்னா பிளட் கலரில் ரெட் கலர் இருக்கும் சொல்கிறாங்க. ஸோ எதனாலன்னா அது மட்டும் இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உண்மையுமே ஆச்சரியப்படுவீங்க. நம்மளுக்கு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாலேயே இந்த ஒரு மழை பெஞ்சுக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தவங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டாலும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால ஆராய்ச்சியாளர்கிட்ட போய் இது எதனால் எப்படி பெய்யுது அப்படின்னு கேட்கும் போது தான் நீங்கள் அங்கே இருக்க ஆகிலாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பான்ஸ் இருக்கும். அந்த போஸ்ட் வந்து தண்ணியில் கலக்கும் போது அது ரெட் கலரில் மாறும்னு சொல்கிறாங்க. அதனால அந்த போஸ்ட் தண்ணியில் கலந்து ரெட் கலராக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு வாட்டர் எவாபரேட் ஆகி மேலே போய் க்ளவுடாக ஃபார்ம் ஆகுது. அந்த ஒரு க்ளவுட் பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகி கேரளாவில் வந்து போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஒரு ரெயின் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலங்கினாலே ரெட் கலரில் மாறி சொல்ல போகிற இந்த ஒரு போஸ்ட் எவாபரேட் ஆகி பேர் தான் இந்த ஒரு ரெட் ரெயின் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் மட்டும் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த உலகத்தில் நிறைய பக்கம் நடந்திருக்குதா ரெக்கார்ட் சொல்லுது. நம்ம அடுத்து பார்க்க போகிற ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ரெயின். ஸோ இது என்னென்னா ஒன்றும் இல்லை, மழை பெய்ய முறை மேலே வந்து மீன்களாக விழுந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விழுந்த மீன்களாக உயிரோட இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அது பார்த்த உடனே இது எங்கே நடந்திருக்குதுன்னா 2017 செப்டம்பரில் மெக்சிகோவில் இருக்க டொகிகிப்ஸ் அப்படின்ற ஏரியாவுக்கு சின்ன வில்லேஜில் நடந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதி. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு கடலோர பகுதி. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாலும் இது பேஞ்சிட்டே கதை பார்த்தோன்னே எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனால சயின்டிஸ்ட்டுக்கு போய் இது எதனால் பெய்யுது அப்படின்னு கேட்க போகிற அவங்க சிம்பிளாக இது ஒரு காரணத்தை சொல்லி முடிச்சிட்டாங்க. அது என்ன ஒன்றும் இல்லை, கடலை நடக்கிற டர்னோவர்னால தண்ணி கீழேருந்து மேலே இழுக்கப்படும். அப்படி இழுக்கும் போது தெரியத்தனமாக ஃபிஷ்ஷெல்லாம் மேலே தெரியாமல் இருந்திருக்கும். இந்த ஒரு ஃபிஷ்ஷு வந்து மேகத்துக்கு மேலே போனதுக்கப்புறம் அது மழையாக பெய்ய முறை கீழே ஃபிஷ்ஷுகளாக விழுகுது. இது வேற விதம் சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த ஒரு ஃபிஷ் ரைன் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக கடலோர பகுதியில் மட்டும்தான் இந்த ஒரு ஃபிஷ் ரைன் வந்து அடிக்கடி ஹேப்பன் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற மழை பேருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார் ஜெல்லி ரெயின். இந்த ஒரு பார்த்துட்டிங்கன்னா நெதர்லாண்டில் இருக்கிற ஒரு சின்ன பர்டிகுலர் வில்லேஜை பார்த்தீங்கன்னா புல்களெல்லாம் மேலே புல்வெளி மேலே திடீர்னு ஜெல்லி மாதிரி ஒரு சம்திங் வந்து மேலேருந்து விழுந்திருக்கு மழையோட. இது பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது பார்த்துட்டு அவங்க ஜெல்லி ரெயின்னே பேர் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது எதனால் நடக்குதுன்னு சயின்டிஸ்ட்டாக அவங்க சொல்ல மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ஜெல்லி கிடையாது, இது வந்து ஒரு வகையான ஃப்ராகோட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவை எதனால் நடக்குதுன்னா இந்த பேர்ட்ஸ் கூட்டெல்லாம் வந்து ஃப்ராக்ஸை வந்து வேட்டையாடிட்டு பறக்கும் போகிற இந்த ஒரு பர்டிகுலர் கொழுப்பு வந்து ஜீரணமாகாமல் அது வாமிட் பண்ணுறதாகவும் இந்த மேலே கூட்டமாக இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் வந்து அதை வாமிட் பண்ணுறதுனால தான் இந்த ஒரு கொழுப்புலாம் வந்து உங்களுக்கு ஜெல்லி ரெயின் மாதிரி பேஞ்சிருக்கு, இது வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. நம்ம கடைசியாக பார்க்க போது என்னன்னா இதெல்லாம் விடுங்க, உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத ஒரு இன்சிடென்ட் வந்து மழையில் பெஞ்சு எப்படி இருக்கும் எஸ் கைஸ் அப்படிதான் நடந்திருக்கு. இது என்னன்னா ஸ்பைடர் ரெயின். அதை பார்த்தீங்கன்னா எங்கே நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவில் சவுத் வீல் அப்படிங்கிற இடத்துல ஒரு பர்டிகுலர் வில்லேஜ். இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்பைடர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து கீழே விழ ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே எல்லாரும் வந்து பதற ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா ஒரு இன்செக்ட் எப்படி மழையா பெய்யுதுன்னு கேட்டுட்டு ஆராய்ச்சியாளர் கேட்கும் போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பைடர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மே அண்ட் ஆகஸ்டில் தான் மல்டிபிள் ஆக ஆரம்பிக்கும் சொல்கிறாங்க. இப்படி மல்டிபிள் ஆகணும்னா அது உயரமான மலைக்கு ட்ராவல் ஆகி போகும்னு சொல்கிறாங்க. இப்படி மேலே உயரமான இடத்துக்கு போனதுக்கப்புறம் மல்டிபிள் ஆரம்பிக்கும் போது திடீர்னு வேகமாக காற்று அடிச்சுதுன்னா இதெல்லாம் அப்படி காற்றோட காற்று தான் மனுஷங்க இருக்கிற இடத்துல வந்து தள்ளப்படும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது ஒரு தள்ளப்பட்ட ஸ்பைடர்ஸ் தான் உங்களுக்கு மழையாக பெஞ்சிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. அது இருந்தாலும் அதனால தான் இது பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதியில் தான் அதிகமாக பெய்யுதுன்னு
சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. நம்ம கடைசியாக பார்க்க போது என்ன கேட்டிங்கன்னா ஆசிட் ரெயின். இது எங்கே நடந்திருக்குதுன்னா இந்தோனேஷியாவில் தான் இந்த ஒரு ஆசிட் ரெயின் நடந்திருக்கு. ஆஸ்னா ஒன்றும் இல்லை, சாம்பல் மலை. இது எதனாலன்னா இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா 24க்கு மேற்பட்ட வேல்கனோஸ் இருக்குது. இதில் ஏதோ ஒன்று வெடிச்சதுல காற்றோட கலக்காம மேகத்துக்கு மேலே வந்து இந்த ஒரு சாம்பலில் போய் படிஞ்சிருக்கு. இதனால மேகங்கள் இந்த வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பல் உறிஞ்சதுனால அந்த ஒரு கிளவுடு கூல்ட் ஆகும் முறை மழைக்கு பதிலாக இந்த ஒரு ஆஷ் வந்து கட்டி கட்டியாக மழையாக பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி அமைக்கினீங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்து எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணி 3 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணி வெளியே போகிற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டாண்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சு நாளைக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். அன்டில் டேக் கேர், சில், பாய் ஃப்ரம் சிவி.